இன்றைக்கி சின்ன வெங்காயம் வச்சு காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கொஞ்சோண்டு குழம்பு இருந்தால் போதும், ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். ஷைடிஷாக ஒரே ஒரு அப்பளத்தை மட்டும் பொரித்து கொடுத்தா போதும், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இரும்பு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்ட பிறகு 25 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு 2 நல்லா பழுத்த தக்காளியாக அரைச்சி அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு சின்ன லெமன் சைஸுக்கு புளியிலேருந்து புளித்தண்ணி கரைச்சிருக்கேன். அது கூட 1/2 கப் தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டு உப்பு சேர்த்து கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்க வேண்டியதாங்க. ரொம்பவே சூப்பரான சின்ன வெங்காய காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.